பிளாஸ்டிக் பூ மாதிரி. ஆமாம், ரெட் கலரு, லைட் ரோஸு எல்லாமே இருக்குது. எல்லாமே செம்பருத்தி தான். வாத்து குட்டை மாதிரி இருக்குது. அதில் தண்ணி வாத்து எல்லாமே இருக்குது. ஆமா, சூப்பரா இருக்குல்ல அது. ஆமா, கலரும் நல்லா இருக்கு. அப்பா அது வந்து என்ன பூ? செம்பருத்தி. அது என்ன? டேனியலா? டேனியா. சூப்பரா இருக்குல்ல அந்த பூலாம். சூரியகாந்தி பூ இருக்கிற மாதிரி இருக்குது. பெருசா இருக்கு. நல்லா